ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா அப்பாச்சி BS6 மாடல் 2V. இதில் வந்து இன்ஜின் நாய்ஸ் ஒன்று வருது. இது எதனால் வருது, எதுலேருந்து வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். புது வண்டி, லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது என்ன நம்ம பார்க்கலாம். இப்போ சவுண்டு பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வண்டி பிரிக்கலாம். வால்வ் நாய்ஸ் மாதிரியே இருக்கும், ஆனால் வால்வ் நாய்ஸ் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வால்வ் நாய்ஸ் மாதிரி இருக்குது, ஆனால் வால்வ் நாய்ஸ் கிடையாது. நம்ம பிஸ்டன் சீஸான எப்படி லோடு கொடுக்கல அடிக்கும், அந்த மாதிரி நாய்ஸ் இருக்குது. நம்ம இப்போ வந்து ஹெட்டை கழட்டி பார்க்கலாம், ஹெட்டில் எதுவும் நாய்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி. நான் கழட்டதை வீடியோ எடுக்க முடியாது, இருந்தாலும் நான் கழட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ எதுலேருந்து சவுண்ட் வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ஆக்சிலேட்டர் வந்து லோடு கொடுத்தா மட்டும்தான் வந்து அந்த சவுண்டு வருது. மற்றபடி ஃபுல்லாக ரேஸ் பண்ணால் வரல, ஐலிங்கில் இந்த நாய்ஸ் வரல. இப்போ நம்ம ஹெட்டை கழட்டி பார்த்துட்டு என்ன ப்ராப்ளம்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டாப்பை கழட்டியாச்சு. டாப்பை கழட்டிட்டு பார்த்தோம்னா இப்போ ராக்ராம்லாம் ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை. ராக்ராம் நல்லாயிருக்கு. ஃபுல்லாக அந்த பின்னு ராக்ராம் பின்னு, ராக்ராமோட பேரிங் எல்லாமே நல்லாயிருக்கு. கேம் சாஃப்ட்டும் ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை, பேரிங் சூப்பராக இருக்குது. கேம் சாஃப்ட்டும் ஒன்றும் அந்தளவுக்கு இதாக இல்லை, தெளிவாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஹெட்டையும் சிலிண்டரையும் கழட்டி பார்க்கலாம். ஹெட்டை கழட்டி பார்ப்போம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் சிலிண்டரை கழட்டிக்கலாம். பிஸ்டன் வந்து லைட்டாக ஷேக் இருக்குது, சீஸான மாதிரி. அதனால் டவுட்டுக்கு நம்ம வந்து சிலிண்டரை உருவி பார்ப்போம், பிஸ்டன் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி. லைட்டாக ஷேக் இருக்குது, இருந்தாலும் நம்ம கழட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இதான் சவுண்ட் ஆகும்னு சொல்லி. ஒன்றும் அந்தளவுக்கு ஷேக்கில், சும்மா நார்மல் ஷேக் தான் இருந்துச்சு. இருந்தாலும் டவுட்டுக்கு நம்ம கழட்டி கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சிலிண்டரை கழட்டி பார்க்குறோம். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிலிண்டரையும் உருவியாச்சு. நம்ம இப்போ உருவிட்டு பிஸ்டன் பார்த்தோம்னா பிஸ்டனில் ஒரு கிராக் கூட கிடையாது. ரெண்டு சைடுமே நல்லா தெளிவாக இருக்குது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. சிலிண்டர்லேயும் கம்ப்ளைண்ட் கிடையாது, சிலிண்டர் நல்லாயிருக்கு, ஒரு கிராக் எதுவுமே கிடையாது. பிஸ்டன் சீஸ் ஆகலை. கனெக்டரோட நல்லா இருக்குது, அதுவும் சேக் இல்லை. இப்போ என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக எல்லாத்தையும் பார்க்கல, எல்லாத்தையும் தனித்தனியாக செக் பண்ணையில் என்னாச்சு அப்படின்னு பார்க்க போனால் கேம் ஷாப்பில் வந்து அந்த ஆயில் லைன் ஹோல்ஸ் ஒன்று வரும். அந்த ஹோல்ஸ்க்கு நேரம் லைட்டாக சின்ன ஒரு ஸ்டெப் மாதிரி ஆயிடுச்சு. அதான் இப்போ கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கேம் ஷாப்ட்டை மாற்றி பார்ப்போம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த ஹோல்ஸ் பக்கத்துலேயே வந்து ரெண்டு சைடுமே வந்து ஒரு லைட்டாக ஒரு ஸ்டெப்பு இந்த மாதிரி இருக்கும். இதனால தான் இந்த நாய்ஸு. ஆனால் உங்களுக்கு நாய்ஸ் வந்து இந்த பிஸ்டன் அடி மாதிரியே இருந்துச்சு, அதனால தான் நம்ம சிலிண்டர்லாம் கழட்டி பார்த்தோம். இப்போ கேம் சாஃப்ட்டும் வெளில பார்க்க நல்லா தான் இருக்குது, பேரிங் போல் ஒன்றும் அந்தளவுக்கு ஸ்டெப்லாம் இல்லை. இந்த ஆயில் ஹோல்ஸுக்கு நேரம் வந்து சின்ன ஒரு ஸ்டெப் ஒன்று அடிச்சிருக்கு. இதுதான் அந்த நாய்ஸுக்கு ப்ராப்ளம். இப்போ நம்ம வந்து புது கேம் சாஃப்ட் வாங்கி போட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் சவுண்டு எப்போ இருக்குன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம புது கேம் ஷாட் மாட்டிச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் நாய்ஸ் எப்போ இருக்குன்னு. சவுண்டு அரெஸ்ட் ஆகிடுச்சு, இதான் கம்ப்ளைண்ட்டு.